கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான். புகழ்பெற்ற கர்நாடக இசைக்கலைஞர் பாலமுரளி கிருஷ்ணா தனது 86வது வயதில் இயற்கை எய்தினார். சுதிக்கு இசைந்து ஒலித்து ஓய்ந்த அந்த கான வித்தகரின் வாழ்க்கை குறித்து இப்போது பார்க்கலாம். சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை அவன் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். கொஞ்சம் குரலால் சின்ன கண்ணனாக அழைத்த இந்த சங்கீத குரலுக்கு சொந்தக்காரரான பாலமுரளி கிருஷ்ணா தனது 6வது வயதிலேயே மேடை ஏறி கானமழை பொழிந்தவர். சங்கீதத்தையே வாழ்வாய் கொண்ட தாய் தந்தைக்கு மகனாக ஆந்திர மாநிலம் சங்கரகுப்தத்தில் 1930ஆம் ஆண்டு பிறந்தவர் அவர். ராமகிருஷ்ண பந்துலுவிடம் சீடராக சேர்ந்து தன் குரலை சுதிக்கிணைய வைத்தார். 8 வயதில் தியாகராஜ ஆராதனையில் பாடும் திறமையை எட்டிப்பிடித்தார் பாலமுரளி கிருஷ்ணா. 15 வயதிலேயே 72 மேளகர்த்த ராகங்களையும் பாடி அசத்தினார். ஒரு பாடலின் கண்ணை திறப்பது மொழிதான் என அடிக்கடி குறிப்பிடும் பாலமுரளி கிருஷ்ணா எந்த மொழியில் பாடினாலும் அந்த மொழியின் உச்சரிப்பில் அக்கறையோடு இருந்தார். அதனால்தான் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவரானாலும் தமிழ், மலையாளம், ஹிந்தி, சமஸ்கிருதம், பஞ்சாபி என அனைத்து மொழிகளிலும் தேர்ந்த பாடகராக அவரால் திகழ முடிந்தது. பாலமுரளி கிருஷ்ணாவின் கச்சேரி நடக்காத நாடுகளே இல்லை எனும் அளவிற்கு 25,000க்கும் மேற்பட்ட இசை கச்சேரிகளை நடத்திய சாதனையாளர் இவர். ஒரு நாள் போதுமா, இன்றொரு நாள் போதுமா, நான் பாட இன்றொரு நாள் போதுமா, நாதமா கீதமா அதை நான் பாட இன்றொரு நாள் போதுமா, புது நாதமா சங்கீதமா அதை நான் பாட இன்றொரு நாள் போதுமா. 400 திரைப்பாடலுக்கு இசையமைத்திருக்கும் பாலமுரளி கிருஷ்ணா 1976இல் சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய விருதையும், மாதவாச்சாரியா திரைப்படத்திற்காக 1987ஆம் ஆண்டு சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதினையும் பெற்றுள்ளார். அது மட்டுமின்றி இந்திய அரசு பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் விருதுகளையும் பிரான்ஸ் அரசின் செவாலிய விருதினையும் பெற்றுள்ளார். இசைத்துறையில் பல்வேறு சாதனைகள் நிகழ்த்தி அழியா சாதனைகள் படைத்த பாலமுரளி கிருஷ்ணாவின் குரலில் இயைந்த கானங்கள் அவரது நினைவாய் என்றும் காற்றில் உலவும். அன்பாலே அழகாகும் வீடு, ஆனந்தம் அதற்குள்ளே தேடி, சொந்தங்கள் கை சேரும் போது வேறொன்றும் அதற்கில்லை ஈடு. அன்பாலே அழகாகும் வீடு, ஆனந்தம் அதற்குள்ளே தேடு,